ஹாய் அண்ட் ஹலோ கைஸ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ரீமியமான பெயிண்ட் ஃபினிஷில் வந்துருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சீலிங் ஃபேனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஓரியன்ட் எலக்ட்ரிக் ஃபேன்லேருந்து வருது. இதோடைய கலர் பார்த்தீங்கன்னா மேட் ப்ளூ கலர். இந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு இந்த கலர் வந்து கிடைக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் கூட சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை ஸ்பீட் வித் 400 RPM வருது. ஸோ 400 RPMனா உங்களுக்கு நார்மலாக ஹை ஸ்பீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 வரையும் தான் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓரியன்ட்டில் ஃபஸ்ட் டைம் வேறு எந்த ப்ராண்ட்லையும் இல்லாமல் 400 RPMலாம் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து வேறு என்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா உங்களுக்கு வந்து ஃபுல்லி காப்பர் மோட்டர், அப்புறமேட்டு டபுள் பால் பியரிங் இருக்குது இதில். ஸோ மோஷன் கொஞ்சம் நல்லாவே ஸ்மூத்தாக இருக்கும், நாய்ஸ் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஹை ஹேர் டெலிவரி, அப்புறம் பார்த்திங்கன்னா சுப்பீரியர் பெயிண்ட் ஃபினிஷ். இதுதான் ஒரு மெயினான ஒரு பாயிண்ட். ஏன்னா இந்த ரேட்டில் இந்த கலர்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்பவே டவுட்டு தான். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எஸ், பாக்ஸ்குள்ளே ஒரு ஃபேன் ராட் ஒன்று கொடுத்துருக்காங்க வித் மேட் ப்ளூவே தான். இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ப்ரீமியமாக சாலிடாக தான் இருக்குது. இதுவும் ப்ளூ கலர்லேயே தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இட்ஸ் கம் வித் 2 years வாரண்டியோடு வருது. ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஃபேன் கிளாம்ப் இருக்குது. நல்ல ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. பெயிண்ட் ஃபினிஷிங்கும் இருக்கட்டும், நல்ல ஒரு ஸ்லிக் டிசைன் சூப்பராக இருக்குது. ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஒரு ஃபேன் வாங்கணும் அப்படின்னா இது வந்து நான் 100% சஜஷன் பண்ணுவேன். அதே மாதிரி ஓரியண்ட் வந்து இந்தியாவில் ரொம்ப டாப் ஒரு 5 ஃபேன் பிராண்ட்ஸில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சர்வீஸ் வந்து பக்காவாக இருக்கும். நீங்கள் எங்கே எடுத்தீங்கன்னாலும் சரி, சர்வீஸ் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி இதோடைய ஃபேன் பிளேடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். அதையும் ஓப்பன் பண்ணிடலாம். எஸ், ஃபேன் பிளேடு பாருங்கள், நல்லா பக்காவாக இருக்குது. மேட் ஃபினிஷு உங்களுக்கு வீடியோ தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து நீங்கள் என்ன கேட்பீங்க எனக்கு தெரியும். இதோட ரேட்டு தான் என்னன்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2280. இது வந்து நம்ம ஆஃபர் ரேட்டில் பார்த்தீங்கன்னா 1760 கொடுத்துட்ருக்குறோம் நம்ம ஆன்லைன் சைட்டில். ப்ளஸ் சிஓடி நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அந்த டெலிவரி சார்ஜஸ் மட்டும் கொஞ்சம் அடிஷ்னலாக வரும். அது சம் இடத்த பொறுத்து மாறும், அது நம்ம இதில் இல்லை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1760 வருது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் எல்லோரும் கேட்குற மாதிரி தான் தட்டி விட்டு போயிருங்க. பாய்.